இன்றைக்கி நம்ம பார்க்குற ஸ்நாக்ஸு பப்பையா தான். பப்பையா வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இந்த பப்பையாவை நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு பீஸ் பண்ணி நீங்கள் ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. இதில் வந்து சால்ட்டும் பெப்பரும் நீங்கள் ஆட் பண்ணி கொடுக்கலாம். விட்டமின் ஏ சத்து அதிகம் நிறைஞ்ச இந்த பப்பையாவை நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. இதெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுத்து அனுப்புங்க. பப்பாளி பழம் சாப்பிட்றதுனால நம்மளுடைய பார்வை திறன்லாம் அதிகரிக்கும். ஸோ இந்த ஸ்நாக்ஸ் உங்களுக்கு பிடிச்சா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்களும் பசங்களுக்கு வச்சு கொடுத்து அனுப்புங்க.